Hey guys, welcome to Surya's Vlogs. So, இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து நான் ஆல்ரெடி அந்த GoPro அன்பாக்சிங்கில் சொன்ன மாதிரி DJI மைக்கோட ஒரு அன்பாக்சிங் தான் நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ வாங்க உள்ள என்னென்னலாம் இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே இதில் வந்து இந்த சார்ஜிங் கேஸ் தான். நான் ஆல்ரெடி ரோட்டில் அந்த மாதிரி மைக்கெலாம் பார்க்கும்போது இந்த மாதிரி சார்ஜிங் கேஸ் இல்லை. ஸோ ஒரே நேரத்தில் நமக்கு வந்து 2 மைக்கு ஒரு ரிசீவர் மூணுத்தையுமே வந்து நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம் அதில் ஈஸியாக. ஸோ அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து 2 மைக்கு, அப்புறம் ஒரு ரிசீவர். ரொம்ப இதுவே வந்து ரொம்ப ஸ்லீக்காக இருக்குது. கேமராலலாம் நம்ம கனெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஹார்ஷூ அடாப்டர் இது. அண்ட் 2 மொபைல் ஃபோன் அடாப்டர், அதாவது இது வந்து ஐஃபோனுக்கு, அதே மாதிரி இது வந்து நார்மல் நம்ம ஆண்ட்ராய்ட் ஃபோன்ஸ்க்கு எதுக்குனாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நமக்கு இப்போ எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது முன்னாடி என்ன கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸில் இந்த பவுச்சு நல்லாயிருக்கு, கேரி ஆன் பவுச்சு. ஒரு டிஆர்எஸ் கேபிள் ஒன்று. இது ஆக்சுவலி வந்து கேபிள் தொலைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ரோட்டில் தான் ஒரு கேபிள் வாங்கினேன், 3.5 mm ஜாக் இது. அதுக்கப்புறம் ஒரு டைப் C to USB கேபிள் ஒன்று. அதுக்கப்புறம் 2 விண்ட்ஸ்க்ரீன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த விண்ட்ஸ்க்ரீன் தான் ஆக்சுவலி இங்கே பாருங்கள், இல்லை எனக்கு ஃபீல் ஆகுதுதான் தெரியல. இந்த கிரானைட்டில் ஒட்டினா ஒட்டுது, உள்ள அயன் இருக்குமோ? மேபி அயன் ஒரு ஏதாவது இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், அதாவது ரொம்ப எனக்கு பிடிச்ச விஷயம் வந்து ரெக்கார்டிங் பண்ணுறது. ஸோ இந்த ரெக்கார்டிங் நீங்கள் தெரியுதா எனக்கு, ரெட் கலர் லைட்டு. ஸோ இந்த இது பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிசீவ் ஆகுதோ இல்லையோ, உங்களுக்கு இந்த இதில் என்ன ஆடியோலாம் நமக்கு வந்து வந்துட்டுருக்கோ இது எல்லாமே வந்து இதில் ஸ்டோர் ஆகிடும். ஒரு மைக்கில் வந்து 14 hours கிட்ட நமக்கு வந்து ரெக்கார்டிங் டைம் இருக்குது. ஸோ ஆஃப் பண்ணிட்டா போயிடும். அதுக்கப்புறம் பேட்ரி பேக்கப்பும் வந்து நமக்கு மொத்தமாக ஒரு இதை வந்து நம்ம ஃபுல்லாக சார்ஜ் பண்ணிங்கன்னா ஒரு கெட் அரௌண்ட் லைக் 15 hours பேட்ரி பேக்கப். அதுக்கப்புறம் வந்து மைக்கோட ரேஞ்ச் என்னன்னு சொல்கிறேன் கேட்போங்க. எனக்கே வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. மைக்கோட ரேஞ்ச் வந்து 250 meters வரைக்கும் ரேஞ்ச் இருந்தது. ஸோ இதெல்லாமே வந்து நான் உங்களுக்கு இப்போவே டெஸ்ட் பண்ணி காட்டுறேன் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. அண்ட் இது வந்து மொபைல் ஃபோன், DSLR கேமரா, அப்புறம் வந்து நம்ம GoProவில் கூட இது வந்து ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கலாம். GoProவில் எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்க்குறீங்களா? இப்போ புதுசாக வந்து இந்த மீடியா மாடல் போட்டுருக்காங்க. ஸோ அந்த மீடியா மாடலில் வந்து அது மட்டும்தான் நம்ம வாங்கணும். அது மட்டும் வாங்கினீங்கன்னா எந்த விதமான உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்டர்னல் மைக்குமே நீங்கள் வந்து இதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். அதாவது ஜஸ்ட் நீட் டு கனெக்ட் திஸ் டிஆர்எஸ் கேபிளும் அந்த இதுவும் ரிசீவரையும் கனெக்ட் பண்ணிவிட்டு அந்த மீடியா மாடலில் இந்த ஹார்ஷூ அடாப்டர் வச்சு யூ ஜஸ்ட் பிளேஸ் இட். அது ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அப்படின்னு காட்டுறேன். ஸோ இப்படி தான் இந்த ஹார்ஷூ அடாப்டரில் வந்து நம்ம வந்து அந்த இதில் வந்து ஃப்ரண்ட்டில் நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம்னா இட் வில் பி வெரி ஈஸி. அதுக்கப்புறம் இதில் வந்து அவுட்டுன்னு இருக்க இடத்துல நம்ம கனெக்ட் பண்ணிவிட்டு கேமராவோடவோ இல்லை இதோட கோப்ரோவோட அந்த மீடியா மாடலில் வர ஜாக்கில் வந்து நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் நமக்கு. ஸோ இதோட ரேஞ்சு என்னென்ன எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத நம்ம போய் இப்போ வந்து பார்க்கலாம். ஓகேவா? சரி, ஓகே. இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக என்னென்ன இருந்துச்சுன்னு சொல்லி அன்பாக்ஸ் பண்ணி உங்களுக்கு காட்டியாச்சு. இப்போ வந்து நம்ம மைக்கோட டெஸ்டிங் பற்றி பார்க்க போகிறோம். மெயினாக அந்த டெஸ்டிங்க்கு முன்னாடி உங்களுக்கு சொல்ல வேண்டியது வந்து இந்த பவர்ஃபுல்லான ஒரு மேக்னெட்டிக் ஸ்ட்ரிப் தான். இது பாருங்கள், அவ்வளோ இதுவாக இருக்குது, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ இந்த மைக் பற்றி தான். ஸோ அந்த மைக்குக்கு முன்னாடி நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ஃபோனில் வந்து இதை கனெக்ட் பண்ணிவிட்டு எப்படி எந்த அளவுக்கு வந்து ஈஸியாக இருக்குது உங்களுக்குங்கிறத காட்ட போகிறேன். ஸோ இது வந்து iPhone 10 இது. ஓகேவா? ஸோ இதில் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த ஐஃபோன் அடாப்டர் இருக்கு இல்லையா, இந்த ஐஃபோன் அடாப்டர் வந்து இதில் கனெக்ட் பண்ணிக்கணும்.
இது வந்து நல்லா ஃபுல்லாக இந்த இது வந்து ஒரு ஈவன் லெவலாக இருக்கணும் உங்களுக்கு. இது கனெக்ட் பண்ண உடனே வேறு ஒன்றுமே கிடையாது, ப்ளக் அண்ட் ப்ளே தான், அவ்வளோதான். தட்ஸ் இட். பண்ணிவிட்டு ஆன் கொடுத்துடணும். தட்ஸ் இட், ஸ்டார்ட் ஆகிடுச்சா? ஸோ மைக்குமே நம்ம வந்து ஒன்றா இப்போ வந்து ஆன் பண்ணிக்க வேண்டியதான். தட்ஸ் இட். இங்கே பாருங்கள், ஒரு ரிசீவர் தான் நான் இப்போ கனெக்ட் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு ரிசீவரே வந்து எவ்வளோ சூப்பராக கனெக்ட் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? ஸோ கீழே இது மைக் 2. இதோட செட்டிங்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஈஸி தான். நீங்கள் எதுவுமே வந்து இது பண்ண வேண்டாம். மைக்கோட இது வந்து +3 தான் நான் வந்து ஆடியோ கொடுத்துருக்கேன். ஸோ அதனால் அது வந்து ரொம்ப ஈஸியாகவே இருக்கும், உங்களுக்கு நல்லா கேட்கும். ஸோ இப்போ வந்து ஓகே, இது என்னோட ஃபர்ஸ்ட்டு இந்த வாகிங்காக வாங்கின ஒரு பொருள் இது, கிம்பல். இந்த கிம்பல் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ யா, அப்டேட் பண்ணோம்ல. ஸோ இது கனெக்ட் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் கேட்டுட்ருக்க ஆடியோ எல்லாமே வந்து கோப்ரோவில். இனிமேல் வந்து ஒரு நான் சொல்கிறேன், அந்த கிளிப்பிங் எல்லாமே ஆடியோ வந்து மைக்லேருந்து வரும். ஓகேவா? ஸோ யா, ஓகே. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க வீடியோ வந்து iPhone 10 எடுக்கிறது. ஆடியோ எல்லாமே வந்து இந்த மைக்கில் தான் ரெக்கார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். பட் ஸ்டில் ப்ளே பண்ணும்போது தான் தெரியும் ஆடியோ குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. ஸோ அதே மாதிரி ரேஞ்ச் வந்து நான் உங்களுக்கு இப்போ கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஸோ இது வந்து எவ்வளோ ஈஸி கம்பேட்டபிலிட்டினா ப்ளக் அண்ட் ப்ளே டிவைஸ் மாதிரி தான். மோஸ்ட்லி இது வந்து இட் இஸ் மேட் ஃபார் ஐஃபோன்ஸ், iOS மட்டும்தான். ஆண்ட்ராய்டில் வந்து S22 அல்ட்ராலேருந்து ஒர்க் ஆகுது, 23 அதெல்லாம். பட் ஆனால் வந்து என்னோடய S10 ப்ளஸில் வந்து நான் கனெக்ட் பண்ணும்போது இது ஒர்க் ஆகலை. ஸோ வந்து நீங்கள் அந்த கம்பேட்டபிலிட்டி செக் பண்ணிவிட்டு நீங்கள் அதை வாங்கிக்கோங்க. பட் எல்லா DSLR கேமரா, கோப்ரோ, ஐஃபோன்ஸ் எல்லாத்துக்குமே இது வந்து சூப்பர்வான ஒரு மைக். இது குவாலிட்டியுமே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஏன்னா நான் DSLRல ஆல்ரெடி கனெக்ட் பண்ணி நான் டெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு ரேஞ்ச் டெஸ்ட் தான் நான் உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன். ரேஞ்ச் டெஸ்ட், அதாவது எங்களோட வீட்டுக்கு கீழே போயிட்டு ஸ்ட்ரீட் வழியாக போயிட்டு நான் உங்களுக்கு வந்து காட்டலான்னு இருக்கேன். ஓகே, யா. ஹாய் கைஸ், எல்லாரும் போல நானும் இப்போ ஓப்பனிங் ஸ்கிரிப்ட் பேசலான்னு வந்தேன். எனக்கு எதுவுமே தோணல. பேஜஸ் எக்ஸ்பிரஸ் வந்துருச்சு, இன்ஜினும் ஆட் பண்ணிட்டு இருக்கு. நானும் சூர்யா வந்துட்டோம். சரி, ஓகே, பாய். கீழே போயிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத நான் பார்க்குறேன். தெரியுதா? ஓகே, இப்போ நான் பேசுகிறது வந்து கிளியராக கேட்குதான்னு தெரியல எந்த அளவுக்குன்ட்டு. பட் ஸ்டில் இது வந்து ஒரு 40-50 ஃபீட் கிட்ட தள்ளி வந்து தான் நின்று பேசிகிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு இது ஓரளவுக்கு வந்து கேட்கும்னு நினைக்கிறேன். மேபி இப்போ ஒரு இதெல்லாம் இருக்குது, அந்த இப்போ பயங்கரமாக காற்றடிக்குது. இந்த வின் நாய்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு எனக்கு சத்தியமாக தெரில. மேபி நல்லா கேட்கும்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ இந்த டெஸ்டிங் வந்து எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நானே வந்து இன்னொரு வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா? ஓகே, யா, போதும் கேட்டிருக்கோன்னு நினைக்கிறேன் நான். ஓகே, ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே வந்து நல்ல யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். கேப் எப்படி இருக்குது? எங்கள் அண்ணா இப்போ தான் வந்து H&M வந்து வாங்கிட்டு வந்தான், நல்லா இருக்குல்ல? ஸோ ஓகே, கேப் போட்டு ஒரு வீடியோ பண்ணலான்ட்டு தான். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். அதாவது சவுண்ட் குவாலிட்டி வந்து நீங்கள் வந்து பயங்கரமாக செக் பண்ணியிருப்பீங்க. அதாவது சவுண்ட் குவாலிட்டி வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. எப்படி சொல்கிறதுனா லைக் கிறிஸ்டல் கிளியராக இருந்தது. நான் வந்து போனது வந்து அந்த லாஸ்ட் பில்டிங் வரைக்கும். ஸோ அந்த லாஸ்ட் பில்டிங் வரைக்கும் தான் நான் போயிருந்தேன். ஸோ ரேஞ்சும் அவ்வளோ சூப்பராக இருந்தது. மோஸ்ட்லி வந்து நான் ஆல்ரெடி பழைய இதில் சொன்ன மாதிரி ஐஃபோனில் இது ரொம்ப கம்பேட்டபுளாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ
ஐஃபோனுக்கு தான். பட் ஆண்ட்ராய்டுக்கு வந்து நான் ஆண்ட்ராய்டுக்குன்னு தான் வாங்கினேன் என்னோடய S10 ப்ளஸ்க்கு. பட் கம்பேட்டபிளே இல்லை, ஒர்க் ஆகவே இல்லை. ஸோ அதனால் நீங்கள் ஆண்ட்ராய்டுக்கு வாங்குறீங்கன்னா பெட்டர் டெஸ்ட் சம் அதர் டிஃப்ரெண்ட் மைக்ஸ் அண்ட் கோ. DJI கண்டிப்பாக வந்து ஆண்ட்ராய்டுக்கு ரிஸ்க் எடுத்து போகாதீங்க. பிகாஸ் அந்த இதுக்கு பின்னாடியே வந்து இட்ஸ் மேட் ஃபார் ஐஃபோன் தான் கொடுத்துருக்காங்க. பட் கோப்ரோக்கு DSLRக்கு எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. கோப்ரோக்கு வந்து நான் அந்த மீடியா மாட், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மீடியா மாட் மட்டும் வாங்கிட்டேன்னா கண்டிப்பாக அது வந்து கோப்ரோக்கும் இனிமேல் நீங்கள் அந்த மாதிரி கிறிஸ்டல் கிளியர் ஆடியோவில் நீங்கள் கேட்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்களா? கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த சேனலில் வர வீடியோஸ் எல்லாமே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கும். ஸோ தேங்க்யூ ஸோ மச், பாய்.